जय श्री राम। वरहाड़ी वैभव दाटले, देखो न परम सुख वाटले, मनहे रंगो न गेले सासुरवाड़ी कड़े। माया बापी भलतई से असावे, परी सासुरवाड़ी से नेटके जावे। द्रव्यन सेल तरी घ्यावे ऋण कलांतरे, अंतर्भावते सासुरवाड़ी। माये बापे राहिली बापुडी, होताती सर्वस्वे कुडकुडी। तितुकेच कार्य त्याचे, नोवरी आलिया घराम, अति हव्यास वाटे वराम। म्हणे मज सारिखा दुसरा कोणीच नाही। माया बाप बंधु बहिणी, नोवरी न दिसता वाटे काणी। अत्यंत लोधला पापिणी, अविद्येने भुलविला। संभोगनस्ता इतुका प्रेमा, योग्य झालिया उलंघी सीमा। प्रीती वाढविती कामा, करिता प्राणी गुंतला। जरी न देखे क्षण एक डोळा, तरी जीव होय उताविळा। प्रीती पात्र अंतरकला घेऊ न गेली। कोवळे कोवळे शब्द मंजुळ, मर्यादा लज्जा मुख कमळ। वक्त्र लोकने केवळ ग्रामज्याचे मैंदावे। कळवळा येता सावरेनाम, शरीर विकळ आवरेनाम। अनेत्र व्यवसायी क्रमेनाम हुरहुर वाटे। व्यवसाय करिता बाहेरीम, मन लागले से घरीम। क्षण क्षणाभ्यंतरीम स्मरण होये कामिनीचे। तुम्ही माझिया जीवातील जीव, म्हणोनी अत्यंत लाघव। दावूनिया चित्त सर्व हिरोन घेतले। मैंद सोयरीक काढिती, फासे घालून प्राण घेती। तैसे आयुष्य गेलिया अंतिम, प्राणियास होये। प्रीती कामिनीशी लागली, जरी तयेशी कोणी रागे जली। तरी परमक्षिती वाटली मानसी गुप्त रूपे। तये भार्येचे नी कैवारे, माये बापासी नी च उत्तरे। बोलोनिया तिरस्कारे वेगळा निघे। स्त्री कारणे लाज सांडिली, स्त्री कारणे सखी सोडिली। स्त्री कारणे बिगडिली सकळही जीवलगे। स्त्री कारणे देह विकिला, स्त्री कारणे सेवक झाला। स्त्री कारणे सांडवला विवेकासी। स्त्री कारणे लोलंगता, स्त्री कारणे अतिनम्रता। स्त्री कारणे पराधीनता अंगीकारिली। स्त्री कारणे लोभी झाला, स्त्री कारणे धर्म सांडिला। स्त्री कारणे अंतरला तीर्थयात्रा स्वधर्म। स्त्री कारणे सर्वथा काही, शुभाशुभ विचारिले नाही। तनु मनु धनु सर्वही अनन्य भावे अर्पिले। स्त्री कारणे परमार्थ बुडविला, प्राणी स्वहितास नाडला। ईश्वरी कानकोंडा जाला स्त्री कारणे कामबुद्धि। स्त्री कारणे सोडिली भक्ति, स्त्री कारणे सोडिली विरक्ति। स्त्री कारणे सायोज्य मुक्ति तेहि तुच्छमानिनी। एके स्त्रियेचे नी गुणे, ब्रह्मांड मानिले ठेंगणे। जीवलगे मी ती पिसुणे ऐसी वाटली। ऐसी अंतर प्रीती जडली, सर्वस्वाची सांडी केली। तवे ते मरो न गेली अकस्मात भार्या। तेणे मनी शोक वाढला, मने थोर घातक झाला। आता कैचा बुडाला संसार माझा।
जिवलगांचा सोडिला असंग, अवचिता झाला घरभंग, आता करू माया त्याग म्हणे दुखे। स्त्री घेऊन आडवी उर बडवी, पोट बडवी लाज सांडून गौरवी, लोका देखता म्हणे माझे बुडाले घर, आता न करी हा संसार, दुखे आक्रंदला थोर घोर घोषे। तेने जीव वारया वेघला, सर्वस्वाचा उबग आला, तेने दुखे जाला जोगी का महात्मा। काते निघो न जाने चुकले, पुन्हा मागुते लग्न केले, तेने अत्यंत ची मग्न जाले मन द्वितीय संबंधी। जाला द्वितीय संबंध, सवेची मांडिला आनंद, श्रोती भावे सावध पुढिले समासी। इति श्रीदासबोधे गुरुशिष्य संवादे स्वगुण परीक्षा नाम समास दुसरा। जय श्री राम, जय श्री राम। ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில கர்ப்பவாசத்தை அனுபவிக்கும் போது எப்பேற்பட்ட சமம், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறத சமர்த்த ராமதாசர் இதுக்கு முன்னாடி இருந்த சமாசத்துல விவரணமாக சொன்னார். ஒத்தனுடைய ஜென்மா அப்படின்னு பார்த்தோமானால் கர்ப்பவாசம் அப்படிங்கிறது முதல் 9 மாசம் தானே. 60 வயசு ஒருத்தன் வாழ்ந்தான் ஆனால் அதுக்கப்புறம் 59 வருஷம் 3 மாசம் இன்னும் இருக்கே. அது மாதிரி எத்தனை வயசு வாழ்ந்தாலும் 9 மாசம் கழிச்சோமானால் அவ்வளவு வயசு இருக்கான், அவ்வளவு ஆயுஸ் இருக்கு அவனுக்கு, அவ்வளவு வருஷங்கள் வாழறானே. ராமதாசர் சொல்றார், 9 மாசம் கர்ப்பவாசத்தில் இருக்கிற யாத்தனை சொன்னேன், அதை விட பெரிய யாத்தனை அவனுடைய பாக்கி ஜென்மா வாழறதல்லவோ. 9 மாசம் இருந்து போயிடுத்து, ஆனால் அவன் பாக்கி சொச்சம் இருக்கிற ஜென்மால ஒவ்வொரு நாளும் விதவிதமான கஷ்டங்கள், விதவிதமான துக்கங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறான். அதனால 9 மாசம் இருந்த கர்ப்பவாச யாத்தனையை தான் மறந்து ஜீவிக்கிறான்ங்கிறது மாத்திரம் இல்லை, தினமேமே என்னத்தை அனுபவிக்கிறானோ, தான் என்ன அனுபவிக்கிறானோ, பிறர் என்ன அனுபவிக்கிறாங்கிறத பார்க்கிறானோ, அதை பார்த்துமே தினமும் மறக்கிறான். இவ்வளவும் அனுபவிச்சும் இவ்வளவும் பார்த்தும் விவேகம் வராமல் பரமார்த்த மார்க்கத்துக்கு திரும்பாமல் இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு கவலை தான் சமர்த்த ராமதாசருக்கு. அதனால்தான் மெனக்கிட்டுன்னு இந்த விவரணை. சகுன பரீட்சா அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய இந்த 4 அத்தியாயமும் ஒரு கதை, ஒரு மனுஷனுடைய கதை. அந்த மனுஷனுடைய கதையை பார்த்தோமானால் எல்லாம் நம் கதையே, நம்ம எல்லோரும் அவாவா வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய கதை தான். நேற்று வரையும் கேட்டதில் அந்த பையன் வளர்ந்து பெரியவனாகி இந்த லோகத்தில் வாழறதுக்கு சாமர்த்தியத்தெல்லாம் பெற்று அவருடைய தாயாரும் தகப்பனாரும் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவன் அதில் சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் அவளும் கல்யாணம் பண்ணி வச்சா, இவனும் கல்யாணம் பண்ணிட்டான். மேலும் அங்கேருந்து தொடர்ந்து கேட்போம். வருகாடி வைபவ தாட்டலே, வடநாடுலாம் ஒரு சொல்லு உண்டு, கல்யாணத்தன்னைக்கு தோ தின் கா ராஜா அப்படின்பா. யாருக்குமே கல்யாணம் ஆனா கல்யாணமான அந்த 2 நாளோ 4 நாளோ 5 நாளோ இல்லை, இந்த கல்யாணமாகி கொஞ்ச காலத்துக்கு ராஜாவா தான் வாழ்வான். விவாகத்துடைய வைபவமே அப்படிதான், ரெண்டு பக்கத்து மனுஷர்களும் அவனை நன்னா ஏற்றி தூக்கி வச்சு, அவன் குதிரை மேலே ஏறி சவாரி கூட அவனை பண்ண வச்சு, அப்பேற்பட்ட கொண்டாட்டத்தோட செலவென்னோ இவன் செலவு தான். ஆனால் கொண்டாடுறது எல்லாருமே, ஆனால் எல்லாரும் கொண்டாடுற கொண்டாட்டத்தில் இவனுடைய மனநிலை எப்படி ஆகும்னாக்கா ராஜா மாதிரி அவனுக்கு தோணுமா, எல்லாரும் அத்தனை உபச்சாரம் பண்ணுறா அப்படி ராஜா மாதிரி அவனுக்கு தோணும் அந்த தோற்றம், அதுதான் வருகாடி வைபவ அப்படிங்கிறார். அந்த வருகாடி அப்படின்னாக்கா விவாகம், விவாகத்துடைய வைபவத்தில் தாட்டலே அப்படியே அவன் பூரிச்சு போய் பொங்கி போய் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கான்.
தேகோன பரமசுக வாட்டலே திடீர்னு அவருடைய ஜீவனத்துல பரமசுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். இதுல அவனை எல்லாத்தோடையும் கொண்டாடுறவா யாரு அப்படின்னு பார்த்தனா கல்யாணமாகி வந்த பாரியா, அவனுடைய மாமனார் மாமியார், அதாவது அவனுடைய வேட்டாத்துக்காரார், அவ எல்லாருமே மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி அவனை கொண்டாடுவார். ரொம்பவே அவ மாப்பிள்ளைன்னு பேர் சொல்லி அவனை கொண்டாட கொண்டாட பூரிச்சு போயின்னு இருக்கான். அதனால என்ன ஆச்சு, அவனுடைய மனசு அவனுடைய யோஜனை எல்லாம் வேட்டாத்து பக்கமாக திரும்புறது. அதை இங்கே சொல்றார் அவர் எனக்குட்டுன்னு, மனஹே ரங்கோனகேலே சாசுருவாடி கடே. வேட்டாத்து பக்கத்தை தான் இப்போ சாயறான். அவாதான் முக்கியமான மனுஷாலா போயிட்டா அவனுக்கு. இங்க என்னாச்சு, மாய பாபி பரதை சியசாவே, இவனை பெத்த தாயாரன் தகப்பனாரும் அப்படியே இருக்கா. இது ஒரு கதை சொல்லிட்டு வர ராமதாசர் மெனக்கிட்டுன்னு தாஸ் போதத்துல. பரி சாசுர்வாடீச நேட்டுக்கே ஜாவே, வேட்டாத்துக்கு அப்பப்போ போறது வருது, அவன் பொண்டாட்டி பிறந்தாத்துக்கு போயிட்டு வருது, பொண்டாட்டி குடியா இவனும் வேட்டாத்துக்கு போறது வருது அப்படின்னு போக்குவரத்து அதிகமாக ஆகிறது. அப்படி அதிகமாக ஆகும்பொழுது அவள்லாரும் இவனை மாப்பிள்ளைன்னு சொல்லி கொண்டாடுறாளா, இவன் போய் ஏப்ராசி மாதிரி போய் நிற்க முடியாதே. எப்பப்பெல்லாம் வேட்டாத்துக்கு போகிறானோ அப்போல்லாம் வந்து நீட்டாக டிப்டாப்பாக போய் நிற்கணும்னு அவன் எதிர்பார்க்கிறானாம். சாசுர்வாடீச நேட்டக்கே ஜாவே, பளிச்சுன்னு நன்னா பார்வையாக அழகாக போய் நிற்கணும் தான் அவன் எதிர்பார்க்கிறான். சாதாரணமாக பளிச்சுன்னு போய் நிற்கிறதுன்னு மாத்திரம் இல்லை, அவனுடைய அந்தஸ்து என்னவோ அந்த அந்தஸ்துக்கும் கொஞ்சம் மேலேயே வந்து தன்னுடைய இமேஜையும் தன்னுடைய இம்ப்ரெஷனையும் அங்கே வந்து நல்லா ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஏற்பாடோடு தான் எப்போவுமே போகிறானான். அப்படி போகும்பொழுது ஒவ்வொரு தடவும் அது மாதிரி போஷாக்கு பண்ணிட்டு போகணும்னா அதுக்கு வேணுங்கிற திரவியமோ அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் சௌகரியங்களும் இருக்கோ, அதை பார்க்க மாட்டான். அவனுக்கு முக்கியம் என்ன, என்னுடைய வேட்டாத்துக்காரால் என் பொண்டாட்டி ஆத்துக்காரால் அவளுடைய கண்ணில் நான் எப்பவும் பழிச்சுட்டு இருக்கணும். அதனால திரவிய நசையலை தெரிக்காவே, கடன் வாங்கியாவது அங்கே போகும்பொழுது அவன் போகிறதிலையும் அங்கே போய் இருக்கிறதிலையும் கடன் வாங்கிண்டாவது தன்னுடைய இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணிக்கணுமோ அதை பண்ணி போனால் திரவிய நசையலை தெரி, அவன்கிட்ட திரவியம் இல்லாட்டாலும் ருண கலாந்தரே, கடன் எடுத்தாவது போ அப்படி போய் நிற்பனாம். தன்னுடைய பிறந்தாத்துல தன்னுடைய தாயார் தகப்பனாரோடு இருக்கும் பொழுது அந்தர்பாவத்தே சாசுருவாடி, இங்கே என்ன பேசினாலும் என்ன பண்ணினாலும் அவன் மனசு முழுக்க தன்னுடைய பொண்டாட்டி வீட்டுக்காரால்கிட்ட தான் அவன் மனசெல்லாம் இருக்கு. எதை பண்ணினாலும் எதை பேசினாலும் அங்கே சரிபடுமோ அங்கே ஒத்து வருமோ அப்படிங்கிறத நினைச்சுட்டே எதுவுமே பண்ணுறதுனால அவன் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டெசிஷனுமே வந்து சாசுருவாடி சாசுருவாடி, அதாவது வேட்டாம் வேட்டாம் அவளை நினைச்சுட்டே பண்ணுறான். மாயே பாப்பே ராகிலி பாப்புடி, தன்னை பெத்த தாயாரின் தகப்பனார் பற்றியும் இப்போ கவனமே குறைஞ்சு கொடுத்து அவா பாவம் தீனமான திசையில் இருந்துட்டுருக்கா பாப்புடி. ஹோதாத்தி சர்வஸ்வே கொடுக்குடி, ஒரு கால் தாயார் தகப்பனார் தான் சொன்னானால் சுடு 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 சுடுன்னு கோபம் வந்துடுறது. அலத்த ஆரம்பிச்சு விடுறான், புலம்ப ஆரம்பிச்சு விடுறான். அம்மா அப்பா பேசினா புலம்பலாக இருக்குது, வேட்டாத்தின்னு சொன்னானாக்கா ரொம்ப காத்துக்கு அமிர்தமாக இருக்குது. ஹோதாத்தி சர்வஸ்வே கொடுக்குடி, கொடுக்குடி அப்படின்னா புலம்புறது கிரம்பிள் பண்ணுறது. தித்துக்கேச்சி காரு தியாச்சே, இப்படி அவன் வேலை ஆயிடுத்து. அம்மா அப்பாவை கவனிப்பால் கவனிக்காமல் மனசு முழுக்க வேட்டாத்துலேயே இருக்கு அவனுக்கு. அவன் அம்மா அப்பாவுக்கு என்ன தோன்றது, ஓஹோ நம்ம வாழ்க்கை இதோட சரியோ, இவனை வந்து நன்னா இருக்கணுமே நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நம்மளையே கவனிக்காமல் தித்துக்கேச்சி காரிய தியாச்சே, அவன் காரியத்தோடு இருந்து விட்டானே நம்மளை மறந்து விட்டானே அப்படின்னு அந்த அம்மா அப்பா ஒரு பக்கம் தவறுந்துறா. நோவரியாலியாகரா, சமர்த்த ராமதாசர் காலத்தில் பால்யத்திலேயே விவாகம் நடக்கிறது வழக்கம் அப்போ இருந்தது, இன்னும் காலத்துக்கு பாத்திரம் இல்லை. அதனால் ராமதாசர் பேசும்பொழுது அதையும் வச்சு பேசுகிறார். நோவரி ஆலியாகரா, நோவரி அப்படின்னாக்கா பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டா, வந்தா அதி ஹவ்யாச வாட்டேவரா, அவளை பார்த்தா பார்த்தா ஆசையாக இருக்குது, அவளை பார்க்கும்போதெல்லாம் மனசு பொங்கி பொங்கி வருது,
எப்பவும் அவளையே கட்டி பிடிச்சுட்டு இருக்கணும்னு தோன்றதான் அவனுக்கு ஹவ்யாச அப்படிங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். அவன் மனசு அப்படியே ஆக்கிரமிச்சு விடுத்து அவன் பொண்டாட்டி அதி ஹவ்யாச பாட்டே வரா. அவளை பார்த்து இவன் நினைச்சுக்கிறான், எப்பேற்பட்ட பாக்யவான் நான், இது மாதிரி அழகான ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சாளே அப்படி நினைக்கிறானாம். அப்படி நினைச்சுட்டு மனே மஜசாதிகா துசரா கோணீச்சனாகி, என்ன மாதிரி ஒரு பாக்யவான் வேற யாரும் கிடையாது, இது மாதிரி பாக்யம் வேற யாருக்கும் ஆகல அப்படின்னு சுத்தி வர லோகத்தை எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டுமே தனக்கு கிடைச்சுதான் வசத்தின்னு தோன்றது. இதெல்லாம் அந்த மாயையுடைய பிரபாவம், இதெல்லாம் அந்த ஆக்கர்ஷணத்துடைய பிரபாவம். அப்படி தோண ஆரம்பிச்சு என்னாச்சு, அவனுடைய லோகம், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய சம்சாரம் எல்லாம் இனிமே தன் பொண்டாட்டியை சுத்தியே இருக்கான். மாய பாப பந்து பகினி, தன்னுடைய அம்மா, தன்னுடைய அப்பா, தன்னுடைய பந்துக்கள், தன்னுடைய அக்கா தங்கைகள், தன்னுடைய அண்ணா தம்பிக்கள், நோவரியின திசைதா வாட்டைய கோணி, இவாள்லாம் இருக்கட்டும், பொண்டாட்டி தான் அவனுக்கு வேணுமானுமே. ஒரு கால் நோவரி நதிசதா, ஒரு நேரம் தன் கண்ணுக்கு தன்னுடைய பொண்டாட்டி காணலையானால் கோணி அம்மா அப்பா பந்து பணி யாரை பார்த்தாலும் பிடிக்காம போயிடுறது, அத்தியந்த லோதலா பாப்பினி அவித்தியனே புலவிலா. ஏதோ ஒரு காரணமாக அவன் இங்கே இல்லையோ, அவன் ஊருக்கு போனானோனாக்கா இவன் மனசு ஒப்புக்கொள்ளவே மாட்டேங்கிறது, யாரை பார்த்தாலும் பிடிக்கல, அவளை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு திரும்ப திரும்ப தோன்றது, அத்தியந்த லோதலா. தன் அப்படியே தன்னுடைய ஸ்திரீ கிட்ட பறி கொடுத்தவனாக மாறிவிட்டான் பாப்பினி. இங்கே போய் பாப்பினி அப்படிங்கிறார், அவளையும் பாப்பினிங்கிறார், இவனையும் பாப்பிங்கிறார். ஏன், தன்னுடைய பெத்த தாயார் தகப்பனார நீ எப்படிதான் மறக்கலாம், இவளுக்காக இந்த காமவாசனையினால இவளுக்காக நீ அவளெல்லாம் மறந்தையே பாப்பினின்னு அதுக்காக எனக்கிட்டன்னு சொல்றார். இங்கே ஒரு க்ஷணம் நின்று பார்க்கணும், என்னன்னா தம்பதி அப்படின்னு இருந்ததுனால் எப்படி தெய்வீகமான வழிபாடுல பத்னியும் தன்னுடைய புருஷனை வந்து பிரேரணை பண்ணணும், புருஷனும் தன் பத்னியோட வச்சுண்டு தெய்வீகமான வழிபாடுல எப்படி ஈடுபடணும் அப்படிங்கிறது இங்க ஒரு க்ஷணம் இருந்து நம்ம யோசனை பண்ணணும். அதை பண்ணாம இருக்கிறதுனாலதான் ராமதாசர் இப்படி பேசுறார். என்ன, தெய்வீகமான வழிபாடு இருந்துடுத்து சம்ஸ்காரம் இருந்துடுத்துன்னா தன்னுடைய அம்மா அப்பாவை திரஸ்காரம் பண்ணுவனா, மாட்டானே. அதுக்காக தன்னுடைய பாரியை கிட்ட குறைச்சலான பிரேமையோடையா இருப்பான், இல்லவே பாரியாளிடத்தையும் அதீவமான பிரேமை இருந்து அதே சமயத்தில் தன்னுடைய சம்ஸ்கார பிரகாரம் தன் குடும்பத்தையும் நடத்தி குடும்ப சம்ரட்சணத்தையும் பண்ணி தன்னுடைய தாயார் தகப்பனாரையும் பார்த்து பந்து பகினி யாரனா இருக்கோ அவள் கூட நல்லா வந்து சுமூகமாக பழகி பரமார்த்த மார்க்கத்தையும் ஈடுபடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் பேசக்கூடிய பேச்சு இவ்வளவும் ரமத்த ராமதாசருடையது. ஆனால் இவ்வளவும் மறந்து போய் இப்படி நிற்கிறானே, அதை சொல்றார் அவித்தியனே புலவிலா. இதுதான் அவித்யை, அவித்யை அப்படின்னு ஒரு சமாசம் முழுக்க பேசிட்டு வந்தார் ராமதாசர். அந்த அவித்யில இருக்கிறவன் இப்படி இருப்பான் அப்படின்னு இந்த உதாரணத்தால இந்த கதையினால எடுத்து கொடுக்கிறார் ராமதாசர். இப்படி இருக்கு இவனுடைய பிரேமை தன்னுடைய ஸ்திரீ கிட்ட, தன்னுடைய பாரியால் கிட்ட. அந்த பிரேமை அதிகமாக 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 அந்த காலத்துல வந்து பால விவாகமும் நடந்து விடுறது. அப்போ வந்து ரெண்டு பேருமே சின்ன வயசுக்காரலாம் இருப்பா, இத்தர பிரேமையோடு அப்போவே இருக்கான், வேற எதுவும் தெரியலேன்னு தலைகீழ நின்றுட்டு இருக்கான் இவன். இதுக்குள்ள அந்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டானான், அந்த பொண்ணும் வயசுக்கு வந்து இவனும் வந்து வயசானவனாக வந்ததுக்கு அப்புறம் இப்போ கேட்கவே வேண்டாம் சம்போக நசத்தா இதுக்கா பிரேமா. இனிமே அடுத்தது ஸ்திரீகாமனாவுடைய வாசனையும் இவனை பிடிச்சு நிறுத்தும், ஸ்திரீகாமனாவும் இவன் பிடிச்சதுக்கு அப்புறம் இப்பவே எப்படி இருக்கானே, அந்த வாசனை பிடிச்சால் அவன் என்ன ஆவனும் அப்படின்னு கவலைப்படுறார் ராமதாசர். அவர் சொல்றார் சம்போக நசதா இத்துக்கா பிரேமா யோக்ய ஜாலியா உள்ளங்கி சீமா. இவ்வளவு நாளா சின்ன பொண்ணாக தான் இருந்தாள் அவள், இப்போ அவளும் வயசானவளாக வந்ததுக்கு அப்புறம் வயசான வரத்துக்கு முன்னாடியே சம்போக நசதா இத்துக்கா பிரேமா, வயசானவளாக இருக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பிரேமை எச்சிருந்தானால் யோக்ய ஜாலியா உள்ளங்கி சீமா. இப்போ வயசானவளாக வந்துட்டா, யோக்கியத்தை உள்ளவளாக வந்ததுக்கு அப்புறம் இனிமே காமவாசனை அவனை நன்னா தலதறிக்க பிடிச்சு உள்ளங்கி சீமா, எல்லா லிமிட்டையும் தாண்ட ஆரம்பிச்சுடுவான் அவன். அப்படி அவ கூட ஈடுபடும் பொழுது பிரீத்தி வாடவே தீக்காமா,
அந்த காமம் வந்து ஒரு பக்கத்த காம வாசனையா பிடிச்சு தள்ளறது, தள்ள தள்ள அந்த காமமும் வர்திக்கிறது. எப்படி வந்து அக்னியில நெய்யை வந்து ஊத்தினா அக்னி வளருமோ அது மாதிரி வளர்ந்துட்டு வர்றது அந்த பிரேமை. அந்த பிரேமை காமத்துக்கு கொண்ட விடுறது, காமம் பிரேமையன்னு தீக்ஷணமாக ஆக்குறது. அந்த பிரேமையை திரும்பியும் காமத்துக்கு கொண்ட விடுறது, காமத்தை வந்து பிரேமையை திரும்பியும் தீக்ஷணமாக ஆக்குறது. அப்படின்னு இந்த பிரேமையும் காமமும் அப்படியே அவன் கிட்ட விளையாடுறது கருத்தி பிராணி குந்தலா. அவன் தன்னை தன்னை இழந்தவனாக மாறி விடுறான். குந்தலா அப்படின்னாக்கா தான் தன்னை இழந்து விட்டான், அந்த ஸ்திரீ காமத்துல தன்னை இழந்தவனாக மாறி விடுறான். சரி நதேகே க்ஷணையே கடோலா, தன் கண்கள்னால ஒரு க்ஷணம் கூட இனிமே அவளை பார்க்காம இருக்க முடியல. அவனால எப்பவுமே அவனுக்கு அவளை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கறத ஆசை, அப்பேற்பட்ட ஆகர்ஷணம், மனசு அலப்பாயிருது அவளிடத்துல. சரி என்ன தேக்கே, ஒரு கால் காணலே க்ஷணையே கடோலா, தன் கண்கள்னால ஒரு க்ஷணம் கூட பார்க்கலையானால் தர ஜீவஹோய உதாவிழா. உடனே மனசு கவலைப்பட ஆரம்பிக்கிறது, படபடைக்கிறது மனசு, என்னவோ ஏதோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சுடுறது. இதெல்லாம் அவளிடத்த அதீவமாக பிரேமை இருக்கிறதுக்கு காத்திரம். பிரீத்தி பாத்திர அந்தர்களா கேவூனநேலி, அவள் வந்து இவனுடைய பிரீத்திக்கு பாத்திரமானவளாக ஆகினத்தினால அந்தர்களா கேவூனநேலி. அவனுடைய யோஜனை பண்ற விதம், அவன் யோஜனை பண்ற எல்லா விஷயங்களுமே எல்லாம் அவளை சுத்தியே இருக்கு. அவளை தவிர அந்தர்களா கேவூனநேலி பார்த்ததுன்னா அவளுடைய பிரேமை இவனை என்ன பண்ணிருக்குன்னா அவளிடத்துல இவனை வந்து பைத்தியமாக ஆக்கி வச்சிருக்கு. அந்த பிரேமை வந்து இவனுடைய மனசை திருடிண்டு கொடுத்து, இவன் மனசை திருடி பாக்கி விசாரங்கள் எல்லாத்தையும் மனசுல இருந்து காலி பண்ணி அவ விஷயமான விசாரங்கள் மாத்திரமே இவன் மனசுல ஒப்பி வச்சு கொடுத்து, இதுதான் அவ பிரேமையுடைய ரிசல்ட். இந்த அளவுக்கே சமர்த்த ராமதாசர் பேசுறது ரொம்ப ஆழமா பேசுறார். ஆனா ஏன் இப்படி பேசுறார்? இதெல்லாம் இந்த லோகத்தை நடங்கிறத அவர் பார்த்தது தான் அவர் சொல்றார். மேலன்னும் பேசுறார் அவர், கலவலாயே தா சாவரேனா, கோவலே கோவலே சப்த மஞ்சுள. இவனோட பிரேமே வந்து இவனை வந்து இப்படி பைத்தியமாக்க பாக்கி வச்சிருக்கே, அவ என்னதான் பண்ணறா? அதை கூட விடல என்ன ராமதாசர், அதையும் சொல்றேன்னு ஆரம்பிக்கிறார். அவ அப்படி என்னதான் பண்ணறா, இவனை வசம் பண்றதுக்கு அவ என்னதான் பண்ணினா அப்படின்னாக்கா சொல்றார், கோவலே கோவலே சப்த மஞ்சுள. அவ பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கே அந்த கொஞ்சலும் கிளாவலும் அப்படியே கோவலான அத்தனை டெண்டரா இருக்குமா, கோவலே கோவலே, அதுக்கு மஞ்சுளான்னு வேற சொல்றார். அவருடைய வார்த்தைகள்லாம் அவ்வளவு மிருதுவான வார்த்தைகள், அவ்வளவு மஞ்சுளமான சாஃப்டான வார்த்தைகள், அவ்வளவு மதுரமான வார்த்தைகள், ஆகர்ஷிக்கும்படியான குரல், ஆகர்ஷிக்கும்படியான பேசக்கூடிய விதம், ஆகர்ஷிக்கும்படியான இருக்கக்கூடிய பாஷை, அவ பேசுற பாணி, அவ என்னெல்லாம் பேசவராளோ அவருடைய முகபாவங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அவனு இப்படி தன்னை மறக்க வச்சது. மரியாதா லஜ்ஜியா முக கமல அப்படிங்கிறார். அவ பேசும்பொழுது இருக்கு எப்படி இருக்கு, இவன் கிட்ட பேசும்பொழுது அத்தர மரியாதையோட பேசுறா. ஆனா அந்த மரியாதைக்கு காரணம் என்ன, அவளுக்கு இவன் கிட்ட இருக்கிற பிரேமைதானே காரணம். அவள் இவ்வளவு மரியாதையை கொடுத்து அவன்கிட்ட பேச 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 இவனுக்கு வந்து இன்னும் அப்படியே வந்து ஏறறது அந்த காமவாசனை. லஜ்ஜியா அவ வெக்கப்பட்டு பேசுறா, அவ வெக்கப்பட்டு பேசும்பொழுது அந்த வெக்கப்பட்டு பேசுற விதமே வந்து இவனுடைய காமத்துக்கு இன்னும் ஊக்கம் கொடுக்கறது. முக கமல, அவ முகத்தை பார்த்தாலே தாமரை பூத்த முகம் போல இருக்கு, அவ முகத்தை பார்த்தா இப்படி பேசுறதுனால. வக்ராலோகனே கேவல கிராமஜாச்சை மைந்ததே, அவ பார்க்கக்கூடிய வீக்ஷணம் வக்ராலோகன, அவ பார்க்கும்போது வீக்ஷணம் நேர்ல இருக்கும்போது பார்க்கிற வீக்ஷணம், கடைக்கண்ணால பார்க்கக்கூடிய வீக்ஷணம், ஒவ்வொரு வீக்ஷணமும் எப்படி இருக்குன்னா அவனை வலையில போட்டு இழுக்கிற மாதிரி இருக்காம ஒவ்வொரு வீக்ஷணமே வக்ராலோகனே கேவல, இன்னும் பேசக்கூடா இல்லை, இன்னும் பக்கத்துல வரக்கூடா இல்லை, இன்னும் பழகக்கூட ஆரம்பிக்கல, ஆனா பார்த்த பார்வையே இவனை வந்து மயக்கிறது. வக்ராலோகனே கேவல, அவ பார்க்கிற பார்வையே ஒவ்வொரு பார்வையும் கிராமஜாச்சே மைந்தாவே, அவனோட புத்தி இருக்கே மைந்த அப்படின்னா புத்தி, அவனோட புத்தியை அப்படியே மயக்கி அவனோட புத்தி அப்படியே மழுக்கி அவன் புத்தியில அவளை பார்த்தாலே ஸ்ரீகாமத்தை தவிர வேற எதுவும் தோணாத அளவுக்கு அவ பழக ஆரம்பிக்கிறா. கடவுளாயே தா சாவரேனா, அது மாதிரி
அந்த ஆசை அந்த ஸ்திரீகாம ஆசை அவளோ ஹிருதயத்தை கலம்பும் பொழுது என்னாகிறதாம் கலவலா ஏதா அப்படியே அந்த ஆசை பொங்கிட்டு வருது ஆசை கலவலா அப்படின்னாக்கா டு ஏர்ன் அப்படிங்கிறது வந்து இன்னும் வேணுமே அப்படின்னு ஆசைப்படுறது அதீவமான ஆசைப்படுறது தான் கலவலா ஏதா சாவரேனா அப்படி வந்ததுமே என்னாகிறது அதில் மாட்டின்றவன் அவனுக்கு அதிலேருந்து தன்னை வீண்டு வரியில் வரவே முடியல அப்பேற்பட்ட தாட்ஸ்லேருந்து அப்பேற்பட்ட யோஜனைகள்லேருந்து தன்னை மீட்டு கொண்டு வரவே முடியாத அளவுக்கு அப்படி அது இழுக்கப்படுறான் மனசுதான் அப்படி இழுக்கப்பட்டதுன்னு சரீர விகல ஆவரேனா அவனுடைய சரீரமே பலவிதமான விகாரங்களை வந்து அனுபவிக்கிறது அந்த விகாரங்களை கூட தன்னால் அடக்க முடியாத ஆவரேனா தன்னால் அடக்க முடியாத நிலைமையில நின்றுட்டு இருக்கான் இப்படி அவளை பத்தியே நினைச்சுண்டு அவ விஷயமாவே மனசு சரீரம் எல்லாத்தையும் கொடுத்தவனாக இருந்தானால் அப்புறம் அவன் எப்படி வேலை பண்ணுவான் குடும்ப சம்பரக்ஷணத்துக்கு எப்படி சம்பாதிப்பான் இவன் கண்ணிருந்தும் குருடவன குருடனாக ஆனான் அநேத்திர விவசாயி கிரமேனா எந்த வேலையை பண்ணினாலும் வேலை ஓடவே மாட்டேங்கிறது அடிக்கடி அவன் ஞாபகமாகவே வருது எதை பார்த்தாலும் அவன் ஞாபகமாகவே வருது அவனுக்கு கைகாலும் ஓடலை அவனுக்கு வேலையும் ஓடலை உறகுறவாட்டே வழியில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்தான்னாக்கா எப்படா திரும்பி போவோம் எப்போ அவளை பார்ப்போம் எப்போ அவ கூட இருப்போம் அப்படின்னு சதா சர்வதா அவன் ஹிருதயத்தில் இதே தோணுறது விவசாய கரிதா பாகேரி சிலப்போ விவசாயத்துக்காக வேலைக்கையாக ஊரு விட்டு ஊரு போக வேண்டிய நிலைமை கூட வருமே அப்படி போனால் மன நாகலாசேகரி அவன் மனசு இன்னும் வீட்டிலே இருக்கு கை காலம் நடந்து ஊருக்கு போயிடுத்து க்ஷணக்ஷண அபியந்தரி ஸ்மரண ஹோய ஒவ்வொரு க்ஷணமும் அவனுக்கு ஸ்மரணம் முழுக்க தன்னுடைய பத்னி ஸ்மரணம் தான் அந்த ஸ்மரணம் எப்பேற்பட்ட ஸ்மரணம் ஸ்மரண ஹோய காமினிச்சே காமினி காமவாசனை சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஸ்மரணத்தோடையே இருந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறார் துமீ மாஜியா ஜீவந்தா ஜீவா தீர ஜீவா எப்படா அவளை வந்து பார்ப்போம்னு இருக்கு ஊருக்கு வந்ததுமே அவளை பார்த்ததுமே என்ன சொல்றான் நீ என்னுடைய ஜீவனுக்கே ஜீவன் நீ என்னுடைய பிராணனுக்கே பிராணனாச்சே துமீ மாஜியா ஜீவா தீல ஜீவ மனோனி அத்தியந்த லாகவ தாபூனியா சித்த சர்வ ஹிரோன காத்தரே இது மாதிரி தன்னுடைய சித்தத்தை வந்து அப்படியே அவள்கிட்ட பறி கொடுத்தவனாக இருக்கான் அவளை கொஞ்சின்றே அவளை கிளாவிண்டே தன்னை இழந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான் மைந்த சோயரீக காடித்தி ஃபாசே காலூன பிராண கீதி மைந்த அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம் ஒரு அர்த்தம் புத்தின்னு சொன்னோம் இன்னொரு அர்த்தம் திருடன் அப்படின்னு அர்த்தம் சில திருடன்மார் என்ன பண்ணுவானா எங்க அவளுக்கு வந்து திருடனமோ அவ கிட்ட பழக ஆரம்பிச்சுடுவா பழகி அவளை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கி அவளை வந்து இவளை நம்பத்தக்கனையான ஒரு நிலைமைக்கு பழகினதுக்கு அப்புறம் அப்படி வந்து ஒட்டி பழகுவாள் இல்லையா மைந்த சோயரீக காடுத்தி அது மாதிரி அப்சல்யூட்லி கார்டியலான ஒரு ரிலேஷனை பில்டப் பண்ணி அப்புறம் ஃபாசேகாலூன பிராணகேதி அவ கழுத்துல ஒரு தூக்க போட்டு அவ பிராணனையே கூட வாங்கிடுவா அது மாதிரி தைசே ஆயுஷ்ய கேலியா அந்தி பிராணியாச ஹோயே தான் வந்து இது மாதிரி இப்பேற்பட்ட வாசனை பலத்தோடு தன் பொண்டாட்டி கூட பழகி தன்னுடைய ஆயுஷை வந்து அவ கையில் கொடுத்து கடைசியில் இந்த வாசனைகளே இவனுக்கு தூக்காக மாறி இந்த தூக்கே இவனுடைய பிராணனம் இவனுடைய பிராணன் போகிற அளவுக்கு இந்த தூக்கே அவன் வந்து ஆக்கி விட்டுடுறது பிரீத்தி காமினிசி ராகரி தரி தயேசி கோணி ராகேஜலி இவனுக்கு வர பிரேமையும் பொண்டாட்டிட்டு எப்படின்னா தன் வீட்டில் வந்து தன்னுடைய அம்மா அப்பாவோ தன்னுடைய சம்பந்தங்காராலோ யாராவது இவன் பொண்டாட்டி பற்றி ஏதாவது தப்பாக பேசி விட்டானால் இவன் பொண்டாட்டியை கோபிச்சுட்டு விட்டானால் இவன் பொண்டாட்டியை திட்டி விட்டானா இவனுக்கு பொறுக்கவே பொறுக்காதான் தரி ஜெயசி கோணி ராகேஜலி யாராவது இவன் பொண்டாட்டிகிட்ட கோச்சிண்டானால் பரமக்ஷிதி வாட்டலி ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப இவனுக்கு இவனையே திட்டினா மாதிரி இவனுக்கு ஒரு க்ஷிதி உண்டாகிறது ஆனால் சில பேர் அப்படி மனசுக்கு தோணிதுமே உடனே சொல்லு புள்ளுன்னு தன்னுடைய அம்மா அப்பா கிட்டையோ யார் இவன் பொண்டாட்டியை விஷயத்தை பேசினாலும் அவாக்கிட்ட கத்துவா சில பேர் அப்படி கத்தாமல் என்ன பண்ணுவாலும் மானசி குப்த ரூபே அதை மனசுக்குள்ளேயே வச்சு அடக்கின் இருப்பான் அடக்கின்று அவளை பற்றி இவ இப்போ என் பொண்டாட்டியை திட்டினா பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவளை பற்றி இல்லாத அபிப்பிராயங்கள்லாம் தன் மனசில் உண்டு பண்ணி வச்சுப்பானாம் தயே பாரியை சே நீ கைவாரே
மாயை பாப்பாசி நீச்ச உத்தரே. சில பேர் மனசுல அடக்கி வச்சுட்டு சமயம் வரும்பொழுது என்ன பண்ணுவான், தையே பாரியாய்ச்சி நீ கைவாரே தன் பொண்டாட்டிக்கு பிரிஞ்சுண்டு அவ பக்கமா பேசிண்டு அம்மா அப்பாவையே வந்து திட்டற அளவுக்கு இறங்கிடுவான், அம்மா அப்பாவையே வந்து கீழ்த்தனமாக அவளை பத்தி பேசுறதுக்கு இறங்கிடுவான். மாயபாப்பாசி நீச்ச உத்தரே, அவளை பத்தி பேசவே பேசக்கூடாது, அது மாதிரி பேச ஆரம்பிச்சுடுவான். போலோனியா திரஸ்காரே வேகலானிகே, அது அந்த பேச்சு அந்த பழக்கம் அது மாதிரி திட்டல் இதெல்லாம் முத்த முத்த என்னாகும். திரஸ்காரே, வேண்டாம் நான் உங்கூட இல்லை போ அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவை திரஸ்காரம் பண்ணி பண்டாட்டி அழைச்சிண்டு தான் பே வெயில் வேற குடும்பத்தை அமைச்சுப்பான். ராமதாசர் சொன்ன காலம் 700 வருஷம் முன்னாடி. இங்கே திரும்ப யோஜனை பண்ணி பார்க்கணும், அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் அன்னைக்கும் அப்ளிகபிள் இன்னைக்கும் அப்ளிகபிள். அந்த காலத்தையும் நடந்தது இந்த காலத்தையும் நடந்துட்டு இருக்கு. அதனால இதை ஏன் இங்கே நிறுத்தி சொல்றோம்னா, சம்சாரத்தில் வரக்கூடிய துக்கம் சம்சாரத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து அதுவுமே ஒரு காலாதீதமான விஷயம்தான். எந்த காலத்துலையும் இது மாதிரி தான் இருந்திருக்கு, இன்னும் ஒரு காலத்தை இப்படி இருந்தது இனிமேல் இப்படி இருக்காதுன்னு நினச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அதுலேருந்து அது மேலே காலை வச்சு மிதித்து ஏறி வரணுமானால் சத்குருநாதாருடைய கிருப்பை இல்லை சத்சங்கம் இல்லையானாலும் முடியாதே. பேசுறார் மேலே அப்படி தனியாக வந்து தனி கொடுத்தனம் வைக்கப்படுறானாம். ஸ்ரீகாரணே ராஜ சாண்டிலி தன்னுடைய பொண்டாட்டிக்காக மானத்தை விட்டு பழக ஆரம்பிக்கிறான் லோகத்துக்கிட்ட. ஸ்ரீகாரணே சகி சோடிலி பொண்டாட்டிக்காக யாரவனா விட தயார் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தன்னுடைய மித்திரர்கள்லாம் விடுறான். ஸ்ரீகாரணே விகடிலி சகலிஹி ஜீவலிகே, இவ வந்ததுக்கு அப்புறம் இவகிட்ட இவ இப்படி இப்படி பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே கட்டு போயிடுத்து. இவன் வாழ்க்கையே கட்டு போயிடுத்து. இவனை சுற்றி இருக்கிறது எல்லாமே கெடுத்துண்டான் இவன். ஸ்ரீகாரணே தேக விக்கலா, அவளுக்காக என்னவனா பண்ண தயாரா இருக்கான், தன்னோட சரீரத்தையே விற்க தயாரா இருக்கான். ஸ்ரீகாரணே சேவகசாலா, அவளுக்கு எந்த பேர்பட்ட சேவையும் பண்ண தயாரா இருக்கான், அவளுக்கு சேவகனாக மாறிவிட்டான். ஸ்ரீகாரணே சாண்டவலா விவேகாசி, இந்த ஸ்திரீக்காக தன்னுடைய விவேகத்தை அப்படியே மூட்டை கட்டி எங்கேயோ விட்டுட்டான். ஸ்ரீகாரணே லோலங்கதா, இந்த ஸ்திரீக்காக எப்பவும் காமவாசனை ரொம்பினவனாகவே இருக்கான். ஸ்ரீகாரணே அத்தி நம்ரதா, அவகிட்ட பேசும்போது அத்தனை மரியாதை அவ்வளவு நம்ரத்தை அப்படி பேசுறான் அவகிட்ட. ஸ்ரீகாரணி பராதீனதா, அவளுக்காக கடனை கூட எடுக்க தயாரா இருக்கான், அவளுக்காக யார்கிட்ட போனா போய் இவன் கை நிட்ட தயாரான் அங்கீகாரி. தான் வந்து இது மாதிரி பண்ணலாமா கூடாதா அப்படின்னு நினைக்காம யார்கிட்ட வேணா கை நீட்டி எதவனா பண்ண தயாரா இருக்கான். ஏன், இவளுக்காக, இவளுடைய சந்தோஷத்துக்காக. ஸ்ரீகாரணே லோபி ஜாலா, அவளுக்காக அதுவோனும் இதுவோனும் சேர்த்து சேர்த்து வச்சு லோபியாக மாறினான். ஸ்ரீகாரணே தர்ம சாண்டிலா, அவளுக்காக அவ சௌகரியத்திய பார்த்துட்டு இருக்கிறதுனால தர்ம காரியங்கள் எல்லாம் பண்றதுலாம் நின்னுடுத்து. ஸ்ரீகாரணே அந்தரலா தீர்த்த யாத்திரா சுதர்ம, அவளுடைய சௌகரியத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால இவன் தீர்த்த யாத்திரையை போறதுன்னு நிறுத்திவிட்டான். அவளையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான், தீர்த்த கஷேத்திரம்லாம் போக காணும். அது மாத்திரம் இல்ல, இப்படி எப்பவுமே அவ யோஜனையாவே இருக்கிறதுனால என்னாகிறது, எல்லாத்தையும் இழந்தவனாக தன்னுடைய சுதர்மத்திலேருந்து நழுவி விழுந்து விடுறான். சுதர்ம தீர்த்த யாத்திரா சுதர்ம, அதுலேருந்து நழுவி விழுந்து விடுறானே. ஸ்ரீகாரணே சர்வதா காகி, அவனுடைய லோகமே வந்து அவன் பொண்டாட்டி தான், லோகமே அதுதான், சர்வமுமே அதுதான். சுப அசுப விசாரிலேனாகி, அவருடைய சந்தோஷத்துக்காகவே எல்லாம் பண்ண புறப்பட்டு அவன் பண்ணக்கூடிய விஷயம் சுபமா அசுபா அசுபமா அப்படிங்கிறது விசாரமே பண்ணாம இருக்கான். தனு மனு தனு சர்வஹி அனன்யபாவே அர்ப்பிலே, தன்னுடைய உடம்பு தன்னுடைய வாக்கு தன்னுடைய மனசு எல்வத்து திரிகரணத்தையும் வேற எங்கையும் அதை டைவர்ட் பண்ணி போக விடாம ஏகாந்தமாக ஏகத்திரமாக அவளுக்கு மாத்திரமே தன்னை அர்ப்பிக்கிறான். அனன்யபாவே அர்ப்பிலே, ஸ்ரீகாரணே பரமார்த்தப்படுவீளா. ஆஹாஹா அப்படிங்கிறார் ராமதாசர், எப்பேற்பட்ட விஷயத்தை இழக்கிறான் இப்படி இருந்து. ஸ்ரீகாரணே பரமார்த்தப்படுவீளா, பரமார்த்தத்தை கைவிட்டவனாக போயிட்டானே. பிராணி ஸ்வஹிதாச நாடலா, தன்னுடைய ஹிதத்துக்கு வந்து எதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்களும் நம்மளுடைய பெரியோர்கள்லாம் சொல்லிருக்கோளோ அதெல்லாம் எதையும் ஃபாலோ பண்ணாமல் பிராணி ஸ்வஹிதாச நாடலா, தன்னுடைய ஹிதம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தானே அதுக்கு காரணமாக நாடலா, தானே அதுக்கு ஸ்வஹிதம் பண்ண தன்னுடைய ஸ்வஹிதத்துக்கு தானே வந்து ஒரு பாதையாக போயிட்டான். ஈஸ்வரி கான்கோண்டா ஜாலா, ஸ்ரீகாரணே காமபுத்தி, இனிமே இவன் பழகிறது எப்படி இருக்குன்னா
இனிமே இவன் ஈஸ்வரனுக்கு நேர போய் நிக்கிறதுக்கு லாயக்கா இல்லாம ஆகிற அளவுக்கு தன் ஆக்கிண்டவனாக போயிட்டான். பிற்காலத்துல இவனுக்கே ஈஸ்வரனுக்கு நேர போய் நிக்கணும்னு தோணினா இவனுக்கே லஜ்ஜையா இருக்கும். ஐயோ இப்படி இருந்து விட்டோமே, இப்ப ஈஸ்வரனுக்கு நேரம் வந்து நிக்க வேண்டியிருக்கே அப்படின்னு தோன்ற அளவுக்கு போயிட்டான். காரணம் என்ன? ஸ்திரீகாரனே காம புத்தி. தன்னுடைய பத்னி கிட்ட இருக்கிற காம புத்தி தான் அதுக்கு காரணம். ஸ்திரீகாரனே சோடிலி பக்தி, அவளுக்காக தான் பண்ணிட்டு இருந்த எல்லா சாதனையும் விட்டான். அவளுக்காக தான் பண்ணிட்டு இருந்த பக்தியையும் விட்டான். ஸ்திரீகாரனே சோடிலி விரக்தி, இவன்கிட்ட இருந்த கொஞ்ச நெஞ்ச விரக்தியும் இவகிட்ட வந்தப்புறம் அந்த விரக்தியும் போச்சு. ஸ்திரீகாரனே சாயோஜ முக்தி, இதை விட்டவன் அப்புறம் சாயோஜ முக்தி பத்தி கேட்பானே, அவளுக்காக முக்தி அப்படிங்கிற மார்க்கத்தையே விட்டான், சாயுஜ்யத்தையும் விட்டான். தேகி துச்சமானிலி, இதெல்லாத்தையும் விட்டான்ங்கிறது மாத்திரம் இல்ல, இந்த பக்தியோ இந்த விரக்தியோ இந்த முக்தியோ வந்து இவளை பார்க்கறதேல இந்த பக்தி விரக்தி முக்தி எல்லாம் துச்சமா தோண ஆரம்பிச்சுட்டான். இவனுக்கு இவதான் பெருசா இருக்கலாம். தேகி துச்சமானிலி, அதெல்லாமே துச்சமாக தோண ஆரம்பிச்சுடுது. ஏகே ஸ்திரீயே சி குணே பிரம்மாண்ட மாநிலே தேங்கனை, அவனுக்கு அவதான் முக்கியம், அவனுக்கு அவதான் பெருசு. ஏகே ஸ்திரீயை சேனி குணே, அவனுக்கு அந்த பத்னியுடைய கல்யாண குணங்கள் தான் குணங்கள். அதுக்கு நேர பிரம்மாண்டம் ஆணிலே டேங்கனே, அவளுக்கு நேர இந்த பிரம்மாண்டமே யூஸ்லெஸ், இந்த பிரம்மாண்டமே துச்சம், இந்த பிரம்மாண்டத்தினாலேயே பிரயோஜனம் கிடையாது, இவன் மாத்திரம்தான் பிரயோஜனம் உள்ளவள். ஜிவலகே தீ பிசுனே ஐசி வாட்டலி, தன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் இருந்தாலே, தன்னுடைய சம்பந்தங்கள்லாம் இருந்தாலே யாரை பார்த்தாலும் இவனுக்கு பிடிக்கல, இவன் மாத்திரம்தான் வேணுவான் பிசுனே. அவளெல்லாம் பார்த்தாலும் துச்சமா தோன்றது, அவளெல்லாம் பார்த்தா நமக்கு சத்ருனு மாதிரி கூட தோணுறது. இப்படி ஆரம்பிச்சுடுத்து. ஐசி அந்தர பிரீத்தி ஜடலி சரஸ்வாச்சி சாண்டி கேலி தவத்தே மரோ நகேலி அகஸ்மாத பாரியா, இப்படி இருக்கான் இல்லையா, எல்லா மாயாவுடைய விளையாட்டு தானே. இப்படி இருந்துட்டே இருக்கிறதுல ஐசி அந்தர பிரீத்தி ஜடலி, தன்னுடைய ஹிருதயம் முழுக்க மனசு முழுக்க அவளோடையே இருக்கிற அளவுக்கு இருக்கான். சர்வஸ்வாஞ்சி சாண்டிகேலி, இவ போரும் வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவாள்லாம் திரஸ்காரம் பண்ணி இருக்கிறவாள்லாம் இருக்கிறதெல்லாம் வேண்டான்னு ஆக்கி வச்சான். திடீர்னு என்னாச்சு, தே மரோன கேலி, அந்த பொண்டாட்டி செத்து போயிட்டான் அகஸ்மாத், எதிரே பார்க்கல, ஜிலுஜிலுன்னு வாழ்ந்துட்டு இருந்தான், இப்படியே வாழ்க்கை முழுக்க ஜிலுஜிலுன்னு இருக்கும்னே நினைச்சிட்டு இருந்தான், திடீர்னு அந்த பாரியா திடீர்னு செத்து போயிட்டானா. கதையை விடல ராமதாசர் மேல சொல்றார், இன்னும் மூணு சமாசம் சொல்ல போறார் இவனுடைய கதையை. தேனேமணி சோகவாடலா, அவ செத்ததுமே தன் மனசுக்கு வந்து அடங்கவே அடங்காத அளவுக்கு சோகம், அந்த சோகம் க்ஷணத்துக்கு க்ஷணம் வர்திச்சுண்டே போகிறது. மனைய தோர காத்தஜலா, அடடா இப்பேற்பட்ட ஒரு நடக்கக்கூடாதது நடந்து கொடுத்தே, ஆத்தா கைசா புடாலா சம்சாரமாஜா, என்னோட சம்சாரம் வந்து இப்படி முழுங்கி போயிடுத்தே, என்னோட சம்சாரம் வந்து இப்படி அடங்கி போயிடுத்தே, ஆஹா அப்படின்னு அழக அழ ஆரம்பிச்சுட்டான். ஜிவலகாஞ்சா சோடிலா சங்க அவசிதா காஞ்சாலா கர்ப்பங்க, இவனுடைய புராண சகையாக இருக்கக்கூடிய இவனுடைய பத்னி இவனுடைய சங்கத்தை விட்டாளோ இல்லையோ, அவசிதா ஜாலா கர்ப்பங்க, அவனுடைய குடும்பமே அப்படியே இடிஞ்சு போயிடுத்து. ஆதா கரு மாயா தியாகம் அணைய துக்க, இப்படி ஆகும்பொழுது திடீர்னு அவனுக்கு ஒரு விரக்தி, திடீர்னு அவனுக்கு ஒரு விவேகம், திடீர்னு அவனுக்கு தோன்றது, சே அவ இல்லைன்னா எதுவும் இல்லைப்பா எனக்கு, அவ இல்லைன்னா எப்போ எதுவும் எனக்கு இல்லையோ, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு மாயா தியாகம். தியாகியானான்னு சொல்லிட முடியாது, தியாகி உண்மையான தியாகி உண்மையான சம்சாரின்னா அது விவேகத்தினாலையும் வைராக்கியத்தினும் வைராக்கியத்தினாலையும் வரக்கூடிய தியாகம். தியாகமாகவே இருந்தாலும் அந்த தியாகம் எந்த காரணத்துக்காக வரணுமோ அந்த காரணத்தினால் அந்த தியாகம் வரணும் அப்படிங்கிறத மெனக்கிட்டுன்னு எடுத்து கொடுக்குறார் ராமதாசர். இங்கே ஆதா கரு மாயா தியாக, நம்ம வந்து இப்போ வந்து தியாகம் பண்ணலாம், எல்லாத்தையும் தியாகம் பண்ணலாம்னு தோன்றது வெறுப்புனால தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறானாம். அந்த தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு மாயையோட விளையாட்டு தான் அந்த சமயத்தில். மனே துக்கே, துக்கத்தினால பேசக்கூடிய பேச்சு எனக்கு எதுவும் வேண்டாம், நான் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிடுவேன், அவளை தவிர எனக்கு வேற எதுவும் கிடையாது அப்படின்னு ஹோ அலறி பிடிச்சுண்டு ஸ்ரீகேவன் ஆடவி தன்னுடைய பொண்டாட்டி சரீரத்தன் தன் மனசு தன்னுடைய மடியில குறுக்க போட்டுண்டு உறபடவி போட்டபடவி தன்னுடைய மார்பில் அடியடி நடிச்சுக்கிறான், தன்னுடைய வயத்துல அடியடி நடிச்சுக்கிறான், அடிச்சுண்டு ஹோன்னு அலறறான். இப்படி அலறேனே அப்படின்னு கூட நினைக்காம அலறறான். நாலு பேர் என்னை பார்த்தா என் பொண்டாட்டியை நினைச்சுன்னு இப்படி அடிச்சுட்டு அலறேனேன்னு யாராவது பார்த்தா ஏதானு நினைச்சு போலோன்னு கூட அவனுக்கு தோணலையாம்.
லாஜசவண்டுன்னு கௌரவி தன்னுடைய வெக்கமானத்தை விட்டு தன்னுடைய கௌரவத்தை திம்புட்டு லோகாதேகத்தான் நாலு பேர் நம்மளை பார்க்கறாளே அப்படிங்கறது நினைக்காம ஹோன்னு அலறி பிடிச்சுன்னு அடறான். மனே மாஜே புடாலேகர, ஐயோ என்னுடைய வீடோட முழுங்கி போயிடுத்தே. ஆதா ந கரிஹா சம்சார, இனிமே இந்த சம்சாரத்தை நான் வாழ முடியாது. இனிமே இந்த சம்சாரத்தில் நான் இவள் இல்லாமல் இருக்க முடியாது. இனிமே நான் சம்சாரமே பண்ண முடியாது. துக்கே ஆக்ரந்தலா தோர கோர கோஷே, துக்கத்தினால ஆக்ரந்தலா கூச்சலிடுறான், தோர பெரிய கூச்சலா விடுறான், கோரமான கூச்சல் விடுறான், கோரமான கோஷத்தை விடுறான். தேனே ஜீவ வாரையாவேகலா சர்வஸ்வாச்சா உபகஜாலா, அவனுடைய ஜீவனத்தை பார்த்ததுன்னா ஒரு பெரிய புயல் காத்து வந்து அப்படியே அடிச்சுண்டு போன மாதிரி அப்படியே அலறு கட்டுண்டு தலைவிதி கோலமாக இருக்கான். சர்வஸ்வாச்சா உபகாலா, எதை பார்த்தாலும் பிடிக்கல, எதை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு வந்து கொடுத்து. தேனே துக்கஜாலா ஜோகிகா மகாத்மா, அந்த துக்கத்தில் அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாமல் சில பேர் நான் ஜோகியாக போகிறேன்னும் போவா, சில பேர் நான் வந்து சன்னியாசியாக போகிறேன்னும் போவா, சில பேர் நான் துறவி ஆக போறேன்னு போவா, சில பேர் நான் மகாத்மா மாதிரி போறேன்னு போவா. இவாள்லாம் ஜோகியா, இவாள்லாம் சன்னியாசிகளா, இவாள்லாம் மகாத்மாக்களா, இவாளாம் என்ன அப்படின்னு கேட்கிறார் ராமதாசருங்க. ஜோகிகா மகாத்மா, இவனை ஜோகின்னு சொல்லுவியா, இவனை மகாத்மான்னு நீ சொல்லுவியா? இது துக்கத்தினால வெறுப்புனால வந்த ஒரு நிலை, பிரியத்தினாலையும் விரக்த வைராக்கியத்தினாலையும் விவேகத்தினாலையும் வந்த நிலை கிடையாது. இப்படி சொல்றாரு, கொஞ்சம் கூட கூசாம ராமதாசர் இப்படி பேசுறாரு. அப்படி பார்த்தோன்னா அடுத்த வரி அதுக்கு பிரமாணம் சொல்றார். என்ன சொல்றார்? இப்படி அவன் நினைச்சுட்டே இருக்கான், இப்படி அவன் பேசிட்டே இருக்கான், இத்தனை நாளைக்கு அவன் எந்த சொந்த பந்துக்கள்லாம் தள்ளி வச்சிருந்தானோ எல்லாரும் இந்த துக்கப்படக்கூடிய சமயத்துக்கு எல்லாரும் சேரறா. இவன் தள்ளி வச்சிருந்தாலுமே எல்லாரும் வந்து சேரறா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சமாதானம் சொல்றா. நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி விதவிதமான சமாதானம்னு சொல்றா. எந்த சமாதானமும் மனசுல ஏறல, ஆனா அந்த கூட்டத்தை பேசிட்டு இருக்கிறவர் ஒரு சமாதானம் சொன்னாராம். காத்தே நிகோனஜானே சுக்கலே, அவனுடைய காலம் வந்து கொடுத்துப்பா, அவ போயிட்டா, நீ ஒண்ணு பண்ணு, புன்ஹா மாகுதே லக்ன கேளு, நீ இன்னும் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கவேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலோ இல்லையோ, இவன் இத்தனை நேரம் சம்சாரம் வேண்டாம் சொன்னவன் திடீர்னு கப்பு சுப்பாயிட்டான், திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னதுமே இவனுக்குமே மனசுக்கு திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாமே, திரும்ப ஒரு லக்னம் பண்ணிக்கலாமே, திரும்ப ஒரு விவாகத்தை பண்ணிக்கலாமே அப்படின்னு இவனுக்கும் தோணி கொடுத்து. தேனே அத்தியந்தச்சி மக்னசாலே மன துத்திய சம்பந்தி, அவ்வளவுதான் இவனுடைய துக்கம், இவ்வளவுதான் இவன் துக்கம், இவனுடைய பிரேமை இவ்வளவுதான் இவன் பிரேமை, இவன் பிரீத்தியும் இவ்வளவுதான். இவனா மாறி ஒரு ஜோகியாகவோ மகாத்மாவாகவோ ஒரு சன்னியாசியாகவோ போறான், அப்படியே இவன் மாறி போனானால் இந்த லோகத்துக்கு எப்பேற்பட்ட ஆபத்து அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறார். என்னாச்சு இத சொன்னானோ இல்லையோ, 13 துக்கம் கூட தாண்டினானோ இல்லையோ தெரியல, 2வது கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பிக்ஸ் பண்ணிவிட்டானா, பிக்ஸ் பண்ணி தேனே அத்தியந்தச்சி மக்னசாலே, அவ்வளவுதான் அந்த 2வது கல்யாணத்தை முழுக்க மக்னம் ஆயிட்டான். மன துத்திய சம்பந்தி, இந்த 2வது சம்பந்தத்துக்கு கம்ப்ளீட்லி தயாராயிட்டான் இவன், அவ்வளவுதான். ஜாலாதித்தீய சம்பந்த 2வது கல்யாணம் ஆயிடுத்து, சவேச்சி மாண்டிலா ஆனந்த, இவ்வளவு நாளைக்கு பட்ட துக்கம் எங்கப்பா போச்சு கேக்குறார் ராமதாசன். எங்க போச்சு துக்கம் சவேச்சி மாண்டிலா ஆனந்த, ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒரு ஆனந்தம் இவன் வாழ்க்கையில, அப்படியேப்பட்ட துக்கம்லாம் வரவே வராத மாதிரி சவே மாண்டிலா பொங்கி பொங்கி பழையபடி அதே ஆனந்தம் அதே சுகம் அதே சந்தோஷம். ஒரு கல்யாணம் பண்ணிண்டு அதுலேருந்து வந்த இந்த சிரமங்களை பத்தி நினைச்சு கூட பார்க்கலையே. அதுதான் சொல்றார், கர்ப்பவாசத்தில் இருக்கும் பொழுதாவது கர்ப்பத்தில் இருந்த லோகம் வேற, வழியில வந்த லோகம் வேற, வழியில வந்து இருக்கிற லோகத்துல வந்ததுமே இங்க லோகத்துல இருக்கக்கூடிய மாயை அவன் வலையில போட்டுங்கிறதுனால கர்ப்பவாசத்துடைய யாத்தனை மறந்தான்னு சொல்லலாம். இந்த வழி லோகத்துல இருந்துட்டே நேத்தி வரைக்கும் ஒரு க்ஷணம் முன்னாடி இருக்கக்கூடிய துக்கத்துக்கூட மறக்கிறான். இதுதான் மாயாஜாலம், இதுதான் மாயையுடைய பிரபாவம். சவேச்சி மாண்டில ஆனந்த் ஸ்ரோதி பாவே பாவே சாவது புடிலே சமாசி, ராமதாசர் சொல்றார். பார்த்தையா இவன் கதை எப்படி மாறுறது, பார்த்தையா எப்படி இருந்தவன் எப்படி இருக்க வேண்டியவன் எப்படி ஆனான், ஆனத்துக்கு அப்புறமும் பட்டத்துக்கு அப்புறமும் விவேகம் வல்ல விரக்தி வல்ல 2வது கல்யாணம் பண்ணிண்டான், கதை இன்னும் முடியலேங்கிறார் ராமதாசர்.
ஸ்ரோதே பாவே சாவத. ஸ்ரோதாக்கள்லாம் தாசுபோதத்தை யாரெல்லாம் சிரவணம் பண்றீளோ எல்லாரும் சாவதானமாக. இந்த கதையை நான் மேலே தொடர்ந்து சொல்கிறேன். மேலே தொடர்ந்துக்கு போகக்கூடிய கதையும் எல்லாரையும் அடுத்த சமாசத்தை புடியில சமாசி அடுத்த அத்தியாயத்தை சொல்லக்கூடிய விஷயத்தையும் எல்லாரும் கவனம் கொடுத்து மனசை கொடுத்து கேட்கணும். ஏன் கேட்கணும்? ஏன்னா இப்பேற்பட்ட வலையில மாட்டிக்காமல் இருக்கணுங்கிறதுனால கேட்டுக்கணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறார். அதுக்காக இவர் வந்து விவாகம் பண்ணிக்க கூடாதுனாலோ தன்னுடைய பாரியை கிட்ட பிரேமையாக இருக்கக்கூடாதோ அதெல்லாம் சொல்ல வரல. ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த சரித்திரம் சொல்லிட்டு வந்தாரே, இதில் என்ன தெரியறது? காமவாசாலையில் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது விஷயம்தான் சொல்லிட்டு வராரு. ஆனால் நம்மளை மாதிரி சுரோதாக்கள் சமர்த்த ராமதாசருடைய ஆசீர்வாதங்கள்னால, சத்குருநாதால் ஸ்ரீ அண்ணாவுடைய ஆசீர்வாதங்கள்னால எல்லாரும் அவாவா வந்து இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் நாமெல்லாம் எப்படி அவாவா கிரகத்தில் ராதாகிருஷ்ணனை வச்சுட்டு ஆராதனை பண்ணிட்டு எப்பேற்பட்ட வாழ்க்கையை நடத்துகிறோம், சீதாராமனை வச்சுட்டு எப்பேற்பட்ட வாழ்க்கையை நடத்துகிறோம், பாண்டரங்கனும் ரகுமாயும் வச்சுட்டு எப்பேற்பட்ட வாழ்க்கையை நடத்துகிறோம், எப்பேற்பட்ட ஆராதனையாவது பண்ணிட்டு எப்பேற்பட்ட வாழ்க்கையை நம்ம நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு க்ஷணம் நின்று இந்த நேரத்தில் அவாவா சத்குருநாதாளுக்கு ஒரு நமஸ்காரத்தை செலுத்தி தன்னோட பாக்கியத்தையும் நினச்சிக்கணும். மேலும் நாளைக்கு சிரவணம் பண்ணுவோம். இதோட குரு சிஷ்யால் பண்ணக்கூடிய சம்பாதமாக இருக்கக்கூடிய தாசுபோத கிரந்தத்தில் சுகர பரீட்சா அப்படிங்கிற சமாசத்தில் ரெண்டாவது சமாசம் பூர்த்தியாகிறது. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம்.